அப்பா உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நீங்க இதே ஸ்டேஜ்ல இருந்து தான் வெற்றி நிச்சயத்தை வந்து தொடங்கி வச்சீங்க. நீங்க வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம்னு சொன்னீங்க. அதே ஸ்டேஜில் இந்த பல கோடி பெண்களில் நானும் ஒரு பொண்ணா நான் வந்து இந்த வெற்றி எனக்கு நிஜமாவே என் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக மட்டும்தான் ஆயிருக்கு. நான் வந்து இங்கே நிற்கிறேன். நான் வந்து ஒரு கச்சிப்பில் உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் போட்டு வந்திருக்கிறேன்ப்பா, அது உங்களுக்கு தரணும்னு ஆசைப்பட்றேன். தரலாமா? ப்ளீஸ் ப்ளீஸ்.